ஆடுது டக டக டகன்ட்டு. எதுல? வணக்கம், குட் மார்னிங் ஃப்ரம் தீர்த்தன் வேலி. நாம தீர்த்தன் வேலிக்கு நேத்தே வந்துட்டோம். ஆனால் கொஞ்சம் டைம் இல்லாததுனால ஈவினிங் ரிவரில் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மீதியை இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருந்தோம். இன்னைக்கு தீர்த்தன் வேலியை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். பக்கத்தில் என்னென்ன கிராமம் இருக்கு, முக்கியமான எல்லா சீனரிஸையும் நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போகலாம். இந்த ஸ்டேல பிரேக்ஃபாஸ்ட்டும் இன்க்ளூடட் இல்லையா, அதுவும் பக்கத்திலேயே இந்த நதிக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். வாங்க. இந்த ரிவர் சைட் கேம்பிங் டென்டிங்கோட ஒரு முக்கியமான அம்சமே நம்ம பக்கத்துல இருந்து அங்க டைம் ஸ்பெண்ட் பண்றது தான். அதுல ஒரு முக்கியமான விஷயம் மார்னிங் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்ல, நைட் உங்களுக்கு கேம்ப் ஃபயர் டின்னர் வேணும்னா அதையும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்றாங்க. தீர்த்தன் வேலியில தான் ஹிமாலயன் நேஷனல் பார்க் அண்ட் ட்ரெக்கிங் இருக்கு. முதல்ல நம்ம அந்த ஹிமாலயன் நேஷனல் பார்க் இன்ஃபோ சென்டருக்கு போய் பார்ப்போம். அங்க நல்ல வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. அங்க இருக்கிற பறவைங்க, அந்த விலங்குகள், காட்டு விலங்குகள், அவங்க வாழ்க்கை முறை, அது எவால்வ் ஆனது, எல்லாத்த பத்தியும் இன்ஃபர்மேஷன் அங்க இருக்கும். நம்ம முதல்ல அங்க போய் பார்ப்போம். நாம போன நேரம் அந்த ஆபீசர் அங்க இல்ல. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்க இங்க போய் பார்க்கலாம். பட் உள்ளார நாங்க ஜூ அது மாதிரி இருக்குன்னு நினைச்சோம். அது ஹிமாலயன் நேஷனல் பார்க்ல தான் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். இப்ப நம்ம அந்த ஹிமாலயன் நேஷனல் பார்க்குக்கு போயிட்டு இருக்கோம். இது குஷைனிங்கிற ஒரு கிராமத்துக்கிட்ட இருக்கு. தீர்த்தன் வேலியிலே ஒரு எண்ட், இந்த ரோட்ல ஒரு கடைசி கிராமம்னு அதை சொல்லலாம். அதையும் தாண்டி கிராமம் இருக்கு. பட் தீர்த்தன் வேலியிலேயே ரொம்ப தெரிஞ்ச இடங்கள்ல இதுதான் ஒரு கடைசி கிராமம். நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இங்க உள்ள ஃபுட்ஸ் எல்லாம் என்ன ஏது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு. என்னங்க ஃபுட்ஸ், மிஞ்சி மிஞ்சி போனா அந்த சப்பாத்தி, அப்புறம் அந்த ஆம்லேட், பிரெட் ஆம்லேட் தான். கறி வேணும்னா டால் கொடுக்குறாங்க, இல்லைன்னா சிக்கன் கறி. வேற ரொம்ப முக்கியத்துவமா இங்க வேற எந்த ஃபுட்ஸுமே இவங்க அரேஞ்ச் பண்ண மாட்டேன்றாங்க. மோஸ்ட்லி எல்லா இடத்துலயுமே இதே மாதிரி ஃபுட் தான் தராங்க. இந்த மணாலி, கசோல் மாதிரியான சில இடங்கள்ல நீங்க இஸ்ரேலி, லெபனான், இந்த மாதிரி யூரோப்பியன் ஃபுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா கிடைக்கும். அங்க நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாப்போம் இன்னும் மத்த இடத்துல என்னென்ன வித்தியாசமான ஃபுட்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு உங்களுக்கு கண்டிப்பா சொல்லிட்டே வர்றோம். இந்த கிராமங்களையும் வயலுங்களையும் பாருங்களேன். இந்த தீர்த்தன் வேலி ஒரு ஹிடன் ட்ரெஷர்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரீம் ஆஃப் பீட் ஆஃப் ஹிமாச்சல் பிரதேஷ் இந்த தீர்த்தன் வேலி தான். நேத்து நான் சொன்ன பாத்தீங்களா, ஒரு பாட்டி வீட்டுக்கு வந்த ஃபீல் கிடைக்கும்னு. கண்டிப்பா உங்களுக்கும் அதே ஃபீலிங் தாங்க இருக்கும். ஏன்னா நசன்ட்டு ரொம்ப கூட்டமா, டூரிஸ்ட் இல்லாம எங்க பார்த்தாலும் கமர்ஷியலைஸ்டா, அதாவது உங்களுக்கு புரியுதா, இந்த டூரிஸ்டுக்காகவே அவங்க வாழ்வாங்க. ஒரு நார்மலா ஒரு வில்லேஜ் லைஃப் இதெல்லாம் இல்லாம டூரிஸ்ட் அந்த பணம் பாக்குறது இதுல இருப்பாங்க. அந்த ஒரு வைப் இல்லாம, ஃபீல் இல்லாம இருக்கணும்னா நீங்க இந்த தீர்த்தன் வேலி கண்டிப்பா போய் பார்க்கணும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த தீர்த்தன் வேலி. வர்ற வழியில ஒரு பேரிக்காய் மரத்தை பார்த்தோம். உடனே எங்களுக்கு வாட்டர்ஃபால்ஸ் ட்ரெக்கிங் இருக்கா, அதுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி. இறங்கி பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். காய் தான் போட்டிருக்கு. பேரிக்காய் ஃபோன்ல வீடியோ எடுக்கிறான். உன் தலைக்கு மேலே உள்ளது பாருங்க.
நேரம் நிறைய இருக்குது. எனக்கு அரிசி கிலோ 150 ரூபான்னு விற்றுலாம். கவிதா நிறைய வச்சுக்கிறாங்க. யாராவது வீட்டோடதா இல்லை, ஆற்று பக்கத்தில் தானே இருக்கு. தனியாக தானே இருக்கு மரம். போகிறாங்க. ரோட்டில் தானே இருக்கு. அவன் மட்டும் சாப்பிட்றான் பர்றா. ஐயோ, இதெல்லாம் நம்ம ஊரில் இங்கிலீஷில் என்ன இருக்கு நேம்? பேரிக்கா. தமிழ்ல இங்கிலீஷில் என்னன்னு கேட்குறேன். இதுவா பீச்சு? உயிரை விட்டுறாதரா. டேய் டேய், வேற மரம் இருந்தால் பார்த்துக்கலாம்டா. எல்லாம் ட்ராவல் பண்ணி போகிறாங்க பாருங்க அங்கிள். போமா. ஹெல்மெட் எடுத்துட்டு வாங்க, போயிட்டு வருவோம். இந்தா கீழே எல்லாருமே பெருக்காதானா இல்லை அதை விஷம் படிக்க நம்மளுக்கு பெருக்கி தானே இதுதான் நினைக்கிறேன். இப்போதான் ஆன்ட்டி போனாங்க. வரீங்களா? போயிட்டு வருவோம். போயிட்டு திரும்பி வரலாமா? கொய்யாக்காவா? பெருக்காது பெருக்கா எவ்வளோ நல்லா இருக்கு. பறிச்சு போட்டிங்களா? இதையும் போடுங்க, இதையும் போடுங்க. அப்படியே போயிட்டான். நம்ம மணாலிலேருந்து வரும்போது ஒரு ஜிப்லைன் ரோப் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு எங்களுக்கும் ஆசை வந்துருச்சு, நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. அதனால டிஸ்கஷன்ல இருந்தோம் ரொம்ப நேரம். பாதி தூரத்துக்கு அப்புறம் அவங்க எதாவது இழுக்கிறாங்க சில சமயம். போயிட்டு வருவோமா? யாரும் இல்லையா நம்மளை அனுப்பி விடுறதுக்கு? எப்போ ஃப்ரீ என்ன சொன்னாரு? கஷ்டமாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம துணை இல்லாமல் போக முடியாது. போயிட்டு வரியா? யாரும் துணை இல்லாமல் எப்படி போகிறது? அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இது பிஸ்னஸாக பண்ணல, அவங்க ஏதோ ஊருக்கு போயிட்டுருக்காங்க. ஆமாம் மேம். தனியாக போனால் நடுவில் போய் தொங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? வீட்டுட்டு போவான். என்னடா சொல்கிற? பயமாக இருக்கேடா. கையில் அந்த ஆண்டி மாதிரி இருக்கணும். போமா போமா. ஒப்பனின் வீர சாகசம். கோன கோன என்னடா இவ்வளோ வேகமாக போகிற? மேலே இருந்து அங்கிளோட பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இது மேலே ஏறிக்கணும்னு நினைக்கிறேன்.
முதல்ல அந்த ட்ராலி மாதிரி இருக்குல்லையா, அந்த பக்கத்துல இருந்து நம்ம இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் இழுக்கணும். அதுக்கப்புறமா இங்க ஒரு கயிறு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அதுல மாட்டிட்டு நம்ம அது மேல ஏறிட்டு அதுக்கப்புறம் அந்த கயிறை நம்ம ரிலீஸ் பண்ணணும். நம்ம அந்த கயிறு புல் பண்றோம் பாத்தீங்களா, அது ரொம்பவே ஸ்ட்ராங்குங்க. அதை இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இங்க இருந்து இழுக்கும் போதே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நம்ம உட்காந்துட்டு இழுத்தா எப்படி இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கு என்னடா போறேன்னு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருந்தா, இப்ப உண்மையாலுமே ஏறி போறான்ட்டு இவங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. பயமா இருக்கு எனக்கு. நாங்க சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு கயிறு மாதிரி இந்த எண்டுல இருக்கும், அந்த இடத்துல ஹூக் மாதிரி நம்ம அந்த கயிறை போட்டு மாட்டணும். அப்பதான் அந்த ட்ராலி வந்து ஸ்டேபிளா ஒரு இடத்துல நிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஏறி அதுக்கப்புறம் அந்த கயிறை ரிலீஸ் பண்ணிட்டு போலாம். ஃபர்ஸ்ட் இது எனக்கு தெரியவே தெரியல. ஆனா வந்து மேல வந்து லோக்கல்ஸ் 2-3 பேர் இருந்தாங்க. அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க கயிறு போட்டு ஏறுங்க, இல்லைன்னா வந்து ட்ராலி நவுந்துகிட்டே இருக்குன்ட்டு. கடைசியில அவரே வந்துட்டாரு ஹெல்ப் பண்றதுக்கு. இந்த ஒரு விஷயம் தெரியவே தெரியல. அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப ஈஸியா சரி இது இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகும்ட்டு தெரிஞ்சிடுச்சு. நான் அதுக்கப்புறம் டிராவல் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். எதுக்குங்க ரிவர் ஜிப்லைனுக்கு காசு கொடுத்துட்டு போனோம்? இந்த மாதிரி லோக்கல்ஸ்ல நிறைய இடத்துல வச்சிருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு டிராவல் பண்ணிட்டு அங்க இருந்து திருப்பியுமே நீங்க இந்த பக்கம் வந்துடலாம். ஈஸியா ஃப்ரீயா முடிஞ்சிடும். அதுவும் லோக்கல் உங்களுக்கு ஒரு வில்லேஜ் வைப்ல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு டிராவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். நீங்க காசு கொடுத்து ஜிப்லைன்ல போனீங்கன்னா அது ஏதோ ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக ஒரு வேலையா பண்ண மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஒரு நேச்சுரலா இருக்கிறதுனால உங்களுக்கு இங்க போயிட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருக்கும். இங்க இருந்து டவுன்வர்ட் கிராவிட்டியில இருக்கறனால சர்ன்னு போயிடுங்க. ஆனா அந்த எண்ட்ல போயிட்டு நின்னுடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கயிறை பிடிச்சி சரசரன்னு இழுக்கணும். ஃபுல் ஃபோர்ஸ்ல இழுக்கணும். உங்களுக்கு 4 ஆர்ம் ஸ்ட்ரென்த் பயங்கரமா இருந்தாதான் அது நவுறவே செய்யுது. அதுக்கப்புறமா நான் அங்க போயிட்டு அந்த பக்கம் ஒரு கொக்கி மாதிரி இருக்கும், அதுல கயிறை மாட்டி இறங்கிட்டு திரும்பியும் அங்க இருந்து நான் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கேன். எப்பா நம்மளுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, இதுக்கு முன்னாடி ஒரு ஹிமாலயன் ஆண்டியும் கிடவியும் போனாங்க. அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இதே பழக்கமா இருக்கிறதுனால நல்ல ஆர்ம் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஈஸியா சரசரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. இது மாதிரி ஒரு 4-5 தடவை டெய்லி போனோம்னு வைங்களேங்க, ஆர்ம்ஸுக்கு எக்ஸசைஸே தேவை கிடையாது. இந்த ஒரு எக்ஸசைஸே போதும் நம்மளுக்கு. ஆனா அங்க அந்த லோக்கல்ஸ்ல இருந்து அந்த 2-3 பசங்களை ரொம்பவே பாராட்டினோம். நாங்க டூரிஸ்ட்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருந்து போயிட்டு திரும்பி வர வரைக்குமே அந்த பசங்க பாத்துக்கிட்டே இருந்தாங்க. எங்கடா தெரியாம கீழே வந்துட்டு நதியில குப்புரடிச்சு விழுந்துட்டோம்னா ஹெல்ப் பண்றதுக்காக. இழுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ஹிமாலயன் நேஷனல் பார்க்குக்கு போவோம். அந்த பார்க்குக்கு குஷைனின்னு ஒரு கிராமம் சொன்னோம் இல்லையா, இந்த தீர்த்தன் வேலையிலே ஒரு கடைசியான கிராமம் மாதிரின்னு. அந்த கிராமத்துக்கு போயிட்டு அங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போனோம் பைக்ல. வாங்க போய் ஹிமாலயன் நேஷனல் பார்க் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஆமா, குஷைனிக்கு வந்துட்டோங்க. இந்த தீர்த்தன் வேலைக்கு வர பாதி பேர் வந்துட்டு இந்த குஷைனி வில்லேஜ்ல தான் தங்குவாங்க. ரொம்ப அமைதியான ஒரு கிராமம், அழகான நிலப்பரப்பு, மெடோஸ், அப்புறம் அந்த தீர்த்தன் ரிவர்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தங்கணும், சப்போஸ் ரிவர் கேம்பிங் இடம் இல்லைன்னா நீங்க டைரக்டா இந்த குஷைனிக்கு வந்து தங்கலாம். नेशनल पार्क इधर है, हिमालयन नेशनल पार्क। कितना दूर है? कितना दूर है? हाँ, कितना दूर है?
சரி தேங்க்யூ. ஆஹா தேங்க்யூ. எங்களுக்கு என்னமோ அந்த ஹிமாலயன் நேஷனல் பார்க் பிளான் வந்து சொதப்புற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா நம்ம இங்க இருந்து அந்த ஹிமாலயன் பார்க்கோட அந்த பேஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் வந்து பைக்ல போக முடியும். அதுக்கப்புறம் அங்க இருந்துட்டு நம்ம அந்த ஃபுல்லா ட்ரெக்கிங் பண்ணலாம். ஒரு 1 to 10 கிலோமீட்டர்ஸ் அந்த ட்ரெக்கிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கதான் வந்துட்டு நீங்க அந்த வைல்டு அனிமல்ஸ், அந்த பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே, பேர்ட்ஸ் வைல்டு அனிமல்ஸ் வந்து நீங்க இந்த கிராமம் அது பக்கத்திலே கூட நிறைய நீங்க பார்க்கலாம். பட் நீங்க ரொம்ப ரேரா பார்க்கணும்னா அந்த ட்ரெக்கிங்ல போகலாம். அதுவுமே வந்து நம்மளுக்கு லக் இருந்தாதான் வந்துட்டு சில சமயம் அது தெரியும். இல்லைன்னா நம்ம அழகா அந்த ட்ரெக்கிங் முடிச்சுட்டு வரலாம். नेशनल पार्क 1 किलोमीटर है, 2 किलोमीटर अप्रोच रोड है, 6 किलोमीटर ट्रैक. नो इसमें पास பட் ஒரு ட்ரெக்கிங்காக நம்ம இவ்வளவு தூரம் போகணுமான்ட்டு நாங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா 10 கிலோமீட்டர்ஸ்னா இன்னைக்கு ஒரு நாளும் பிளஸ் நாளைக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளுக்கு நாளைக்கான பிளானும் கேன்சல் ஆகிறோம். அதனால இந்த ஹிமாலயன் நேஷனல் பார்க் வந்துட்டு நம்ம கேன்சல் பண்ணலான்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டோம். பட் நீங்க ஒரு அனிமல் பேர்ட்ஸ் லவர், பேர்ட் வாட்சிங்லாம் அதிகமா பார்ப்பீங்க, பேர்ட் போட்டோகிராஃபி, அனிமல் போட்டோகிராஃபிலாம் நீங்க அதிகமா இன்ட்ரெஸ்ட்னா நீங்க அந்த ஹிமாலயன் நேஷனல் பார்க் கண்டிப்பா போய் பாருங்க. அந்த ட்ரெக்கிங்கை கண்டிப்பா போய் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரேரான அந்த வைல்ட் லைஃப் அண்ட் பேர்ட் ஸ்பீஷிஸ்லாம் நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்க கிளம்பிட்டோம். பட் நீங்க பிளான் பண்ணி வரும்போதுட்டு அதை வந்து இன்ஃபோ சென்டர்ல போய் கேட்டுட்டு நீங்க அந்த ட்ரெக்கிங்கை கரெக்டா பிளான் பண்ணி அரேஞ்ச் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். நான் இங்க வர்ற வழி எல்லாமே பீச்சும் ஆப்பிள் மரமா இருந்துச்சு. பக்கத்துல இன்னொரு ஒரு பீச் மரம் இருந்துச்சு. நிறைய படமா இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் வந்து பக்கத்துல வீடு கடைங்களா இருந்ததுனால நாங்க பறிக்கல. பறிச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம் அடுத்த லொகேஷனுக்கு. அப்பப்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட், அப்பப்ப கொஞ்ச நேரம் சீனரி, இது எல்லாமே வழியில நாங்க பார்த்துட்டு அடுத்த நம்ம போக போற இடத்தோட பேரு சோய் வாட்டர் ஃபால்ஸ். இந்த சோய் வாட்டர் ஃபால்ஸ் தீர்த்தன் வேலியிலே இருக்கிற ஒரு ஹிடன் ட்ரெஷருங்க. இந்த ஹிடன் வாட்டர் ஃபால்ஸுக்கு போறதுக்கு நாம ஃபர்ஸ்ட் ரீச் ஆக வேண்டியது இந்த தீர்த்தன் ரோட்ல இருக்கிற நாகினின்ற ஒரு வில்லேஜுக்கு. அங்க இருந்துட்டு நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு ட்ரெக்கிங் மூலியமா இந்த சோய் வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணணும். இந்த சோய் வாட்டர் ஃபால்ஸோட டோட்டல் ட்ரெக்கிங் டிஸ்டன்ஸ் 1 way 3 கிலோமீட்டர்ஸ். அதனால அப் அண்ட் டவுன் 6 கிலோமீட்டர்ஸ். இது வந்து ரொம்ப ஸ்டீப்பா இருக்காது, உங்களுக்கு ஈஸி டு இன்டர்மீடியட் லெவல்ல தான் இருக்கும். அதனால எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த ட்ரெக்கிங்கை வந்துட்டு ஈஸியா அக்சஸ் பண்ணலாம், ஈஸியாவும் கம்ப்ளீட் பண்ணலாம். மலையில கொஞ்சம் உயரம் ஏறின உடனே உங்களுக்கு அந்த தீர்த்தன் வேலியும் அங்க கீழே இருக்க கிராமங்களோட வியூஸும் ரொம்ப அழகா தெரியும் உங்களுக்கு. அதே போல ஹிமாலயாவின் பூர்வீகமான பழமையான பல கிராமங்களை தாண்டி தான் நீங்க இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். இங்கேயுமே நீங்க போற வழியில ஆப்பிள், பீச், ஆப்ரிகாட் மரங்கள் எல்லாமே பார்க்கலாம். நம்ம கண்ணில் ஒரு ஆப்ரிகாட் மரம் சிக்கியிருக்கு பாருங்க. இப்போதான் சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளாரியுமா இறங்குது. ஏறணுமா இறங்கணுமா? இந்த அம்புகுறி போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இந்த பாதையில தான் நம்ம போகணும், செல்ல வேண்டும்.
மாதிரி பாதைகள் பிரியுதுன்னா உங்களால அந்த அம்புக்குறிகளை பார்க்க முடியலன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. கீழே நிறைய லோக்கல்ஸ் கிராமங்கள் வீடுகளா இருக்கு, அவங்கள யாராச்சும் வருவாங்க, நீங்க வழி கேட்டு போங்க. அப்படி இல்லையா நீங்க கண்டிப்பா பக்கத்துல சுத்தி பாருங்க, அம்புக்குறி எங்கேயாச்சும் இருக்கும். ஆனா அது தெரியாம நீங்களா ஒரு பாதையில போறேன்ட்டு தயவு செய்து போயிடாதீங்க. வழி மாதிரி வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிடும், ஏதாவது ஒரு ரிட்ஜில் போய் நம்ம நின்று மாட்டிக்குவோம், அப்புறம் கஷ்டமாயிடும். அதுக்காக ரொம்பவும் கவலைப்பட வேண்டியது இல்லை. அடிக்கடி வில்லேஜர்ஸ் டூரிஸ்ட் ட்ரெக்கர்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, தைரியமா போகலாம். நாங்க போனப்பயே ஃப்ரண்ட்ல ஒரு 2 பேட்ச், எங்களுக்கு பின்னாடி ஒரு 2 பேட்ச் வந்துட்டு இருந்தாங்க. எப்பா சைட்ல பள்ளத்தை பாருங்களேன், ஒரே சறுக்கு தான் போயிடும் போல் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு லெஃப்ட்ல லீன் பண்ணி போங்க. நல்ல ட்ரெக்கிங் ஷூஸ் எடுத்துட்டு போங்க. அப்படி இல்லைனாலுமே நல்லா கிரிப்பான சாண்டல்ஸ் செப்பல்ஸ் இருந்துச்சுன்னா அதை போட்டுட்டு வாங்க. ட்ரெக்கிங்க்கு இடையில ஒரு இடத்துல பாறைகளான செங்குத்தான ஒரு பாட்டு வரும். அது ரொம்பவே ஈஸி தான், காலகையை வச்சுட்டு நம்ம தாவிட்டு ஏறிடலாம். ரொம்ப கஷ்டமான பகுதி கிடையாது. திவ்யா வரியா? வா வா, ஈஸி தான். இங்கே இப்படி இங்கே கால் வைங்க, இங்கே கால் வை. அங்கே கால் வை. இறங்க முடியல, என்ன இது? நம்ம ஃபால்ஸுக்கு பக்கத்துல நெருங்கிட்டோம். அதோட சத்தமும் அருவியோட தூரத்துல இருந்து காட்சியும் தெரியுது பாருங்க. சிலு சிலுன்னு காத்து, அந்த அருவியோட சத்தம், இது எல்லாத்தையுமே ரசிக்கும் போது ஏதோ வேற ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைச்சிச்சு. கீழேயே சின்ன சின்னதா கிளை அருவிகள்லாம் இருக்கும். நம்ம இதை விட மெயின் ஃபால்ஸ் போய் பார்த்தாதான் ரொம்ப அற்புதமா இருக்கும். இது ஒரு ஹிடன் நேச்சுரல் வாட்டர் ஃபால்ஸ். அதனால கைப்பிடிங்க, தடுப்பு சுவருங்கன்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதுதான் இந்த வாட்டர் ஃபால்ஸோட அழகு. அதனால கண்ணாப்புனான்ட்டு ஃபால்ஸை பார்த்தவொடனே ஜாலியில ஓடிடாதீங்க, பார்த்து கால் வச்சு போங்க. பாசி அந்த கல்லுங்க அதெல்லாம் நம்மள சறுக்கி விட்டுருச்சுன்னா நம்ம கீழே விழுந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பட்டர்ஃப்ளைஸ். நீ எங்க அங்க போற? இந்த வாட்டர் ஃபால்ஸ் இந்தோனேஷியாலையும் தாய்லாந்துலயும் ஃபேமஸான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. அது மாதிரியே இருக்கும். எப்படின்னா நம்ம காடுங்களுக்குள்ளாரே போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு அந்த வாட்டர் ஃபால்ஸ் வரும். அதே மாதிரிதான் இந்த வாட்டர் ஃபால்ஸும் இருந்தது. நாங்கள் வாட்டர் ஃபால்ஸ் போய் சேரும்போது நல்லா மதிய நேரம் ஆயிடுச்சு. அந்த மதிய வெயில் பட்டும் படாமையும் இந்த குளிர்ச்சியான ஃபால்ஸ் தண்ணி நம்ம மேலே படும்போது ரொம்பவே சந்தோஷமாகவும் அற்புதமான ஒரு ஃபீலிங்காக இருந்தது. குற்றாலத்துல அந்த மெயின் அருவியில கூட்டமோட கூட்டமா அந்த வரிசையில நம்ம அந்த அருவி உள்ளார போய் குளிச்சுட்டு வரும்போது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். குற்றால அளவு கூட்டம் இல்ல, வெறும் 1-2 பேர் தான் இருக்காங்க. அதனால இப்ப இது நம்மளோட பிரைவேட் ஃபால்ஸ், நம்ம மட்டும்தான் இங்க குளிக்க போறோம்.
இந்த ஃபால்ஸ் சாதாரணமான ரிவர்ல இருந்து வந்துச்சுன்னா பரவாயில்லங்க, இது பனிமலை உருகி அந்த தண்ணி வருதா, சரியான சில்லிங். காலை வச்சவனே காலெல்லாம் விரைச்சிருச்சு. ஹைப்போதெர்மியாவே வந்துரும் போல் இருக்கு. கொஞ்ச நேரத்துல கை காலெல்லாம் கட கட கடன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. டுடே ஆல்சோ ஜோகினி ஃபால்ஸ் மாதிரியே இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வரல. பட் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னைக்குமே வாழ்க்கையில கிடைக்காதுன்ட்டு நாங்க ட்ரெஸ் நினைச்சாலும் பரவாயில்ல, போற வழியில காஞ்சிக்கிட்டு நாங்க அருவியில இறங்கிட்டோம். நல்ல விவசாயம், சுத்தமான காத்து, சுத்தமான தண்ணி. ஏதோ போன ஜென்மத்துல நல்ல குடுப்பனம் பண்ணி வச்சிருக்காங்க போல் இருக்கு இந்த இமாச்சலிக்காரங்க. போதுன்ற அளவு நாங்கள் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு ட்ரெக்கிங்கை முடிச்சிட்டோம். ட்ரெக்கிங்கை நாங்கள் முடிச்சுட்டு டைரக்டா எங்களோட டென்ட்டுக்கு வந்துட்டோம். கேம்புக்கு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு கேம்புக்கு பக்கத்துல லோக்கல்ல இருக்கிற ஒரு கடையில போய் டீயும் ஸ்நாக்ஸும் குடிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கடையில பாருங்களேன், திராட்சை கொடி வச்சிருக்காங்க. லேசா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்க டீயும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டோம். ஈவினிங் எங்களுக்கு எந்த விதமான பிளானும் கிடையாது. அதனால நாளைக்கு பின்ன என்னென்ன பிளானுங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம நாளைக்கு காலையில இந்த இடத்த விட்டு வெக்கேட் பண்ணிட்டு அடுத்து சிம்லாவை நோக்கி நம்ம டிராவல் பண்ண போறோம். சிம்லால இப்ப சிச்சுவேஷன் எப்படி இருக்கு, கிரௌட் எப்படி இருக்கு, ரோட் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்க தீர்த்தன்ல இருக்கும் போதே மழை தூரிட்டு இருந்துச்சு. அதனால போற வழியிலலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. அப்புறம் சிம்லால போய் தங்குறதுக்கு ரூமும் சர்ச் பண்ணிட்டு இருந்தோம். ரூமையும் இருக்கிற இன்டர்நெட்டை வச்சு புக் பண்ணோம். மீண்டும் இன்னொரு அற்புதமான ஜேர்னியிலிருந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், பாய், குட் நைட்.